அவனுடைய பேட்டைக்கு டான்ஸ் இல்லை, சாதாரண வாத்து இல்லை. அவன் நடனத்தையே நேசிப்பான், எங்கே சத்தம் கேட்டாலும் அவன் சிறிய கால்கள் தட்டும், அவன் சிறகுகள் அசையும், அவனுடைய வால் குலுங்கும். ஒரு காலை ஆச்சரியப்பட்டாது என்ன சத்தம் என்று கத்தி அவன் துள்ளி துள்ளி காடுக்குள் போனாய். அங்கே அவன் நண்பர்கள் எல்லாம் நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். பன்னி முயல் இல்லாடு ஜிப்ரெடி நரி, அவர்கள் எல்லாரும் ஒரு வேகமான பீட்டிசைக்கு நடனம் ஆடினார்கள். டக்கி சிரித்தான், வாங்க நண்பர்களை இன்று முழு காட்டே ஆடட்டும் என்று சொன்னான். அவன் சிறகுகளை தட்டி தட்டா, அவனுடைய கால்கள் தட்பா தப்பா. இசைவேகம் கூடிக்கொண்டே போனது, முயல் துள்ளினாடு சுற்றினான், அறிவாலை குலுக்கினான், வாத்து டக்கி நெருப்பாக ஆடியான். எல்லோரும் வந்து சேர்ந்தார்கள். அந்த காடு முழுக்க நடன விழா போல மாறிவிட்டது. டக்கி உற்சாகமாக கத்தினான், அனைவரும் ஆடணும் ஆடணும். நோபடி ஸ்டாப். கூடவே பழைய ஆந்தையும் கால்களால் தட்டினா, ஏரிக்குள் மீன்களும் பப்புள் பப்புள் என்று இசைக்கு டான்ஸ் செய்தன. சூரியன் மறையும் நேரத்தில் எல்லோரும் சிரித்துக் கொண்டு ஏரிக்கரையில் உட்கார்ந்தார்கள். டக்கி ரொம்ப சந்தோஷமாக சொன்னான், நம்ம எல்லோரும் சேர்ந்து ஆடும்போது உலகமே மகிழ்ச்சியாக மாறுது. அந்த நாள் முதல் யாராவது பாஸ் பீப் என்று சொன்னால் அந்த காடு முழுக்க ஒரே ஒரு சத்தம் கேட்கும். Dance like Ducky Dazzle.